கனமழை தாக்கத்தினை எதிர்கொள்வது குறித்து தனிக்குழு அமைக்கப்பட்டு ஆராயப்பட்டு வருவதாக திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே கிராமப்புறங்களில் மழையால் பாதிக்கப்பட்ட குடியிருப்புகளை கனிமொழி பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட சாலைகளை சரி செய்யும் பணிகள் நடைபெற்று வருவதாக கூறினார். வெள்ளத்தில் வீடுகளை இழந்தவர்களுக்கு விரைவில் வீடு கட்டி தரப்படும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். சூழலியல் மாற்றங்கள்னால வரக்கூடிய இந்த மழைக்காக தனியாக ஒரு கமிட்டி அமைத்து அதை எப்படி ஸ்டடி பண்ணி அதை எப்படி எதிர்கொள்வது என்பதை அவர்கள் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அது நிறைவடைந்து வரும்பொழுது நிச்சயமாக இதை எதிர்கொள்வதற்கு செய்து தரப்படும். உங்கள் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.